ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சிம்பிளான ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா, வறட்டு இருமல். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இந்த இருமல் வந்தால் மட்டும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதுவும் மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா தூங்க போகிற சமயத்தில் தான் அதிகமாக வரும். அதிகமாக இரும்பி தொண்டையெல்லாம் புண்ணாகிட்ருக்கும். அதுக்கான சிம்பிள் ஹோம் ரெமெடி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு இஞ்சி எடுத்துக்க போகிறோம். இஞ்சியில் நிறையவே ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி காம்போனன்ட்ஸ் இருக்குது. வறட்டிரும்பலுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும் இஞ்சி எடுக்கிறதுனால. செகண்ட் பார்த்திங்கன்னா தேன் எடுத்துக்கிறோம். தேன் பார்த்திங்கன்னா காஃபுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. குழந்தைக்கெலாம் டெய்லி தேன் கொடுத்துட்டு வர்றது ரொம்பவே நல்லது. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இஞ்சை நல்லா தோல் சீவி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா கல் வச்சு இடித்து வச்சுக்கோங்க. இல்லைனா ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. நான் கல் வச்சு நல்லா தட்டி வச்சுருக்கேன். நம்ம அப்படியே யூஸ் பண்ண போகிறதில்ல, நல்லா இதிலேருந்து சாறு எடுத்து தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி தட்டிக்கோங்க. நீங்கள் ஒரு ஃபில்டர் எதனா எடுத்துக்கோங்க. நம்ம தட்டி வச்சுருக்கிறத ஃபில்டரில் போட்டு நல்லா சாறு வர வரைக்கும் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ஃபில்டர் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இருக்குது இஞ்சி சாறு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம தேன் ஆட் பண்ணிக்க போகிறோம். தேன் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன் இந்த 1.5 ஸ்பூன் இஞ்சி சாருக்கு. இது கரெக்ட் ப்ரொப்போர்ஷனாக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இஞ்சி சாரும் தேனும் நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா மார்னிங் இல்லைனா நைட் எப்போ வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் சாப்பிட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸுக்கு தண்ணி குடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வார்ம் வாட்டர் குடிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் இஞ்சியும் தேனும் ட்ரை காஃபை ரிலீஃப் பண்ணும். ஸோ அதனால தான் தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொன்னது. உங்களுக்கு வறட்டு இருமல் ஃபீல் வரப்போ இந்த இஞ்சும் தேனும் நீங்கள் கலந்து குடிச்சிங்கன்னா இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு 2 or 3 டேஸ் நீங்கள் கண்டினியூ பண்ணுறப்போ வறட்டு இருமல் ஃபுல் அண்ட் ஃபுல் சரியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், 100% ஒர்க் ஆகும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.